வணக்கம் நண்பர்களே, நான் அவங்க பின்னிச்சு. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு பார்க் மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ அப்படியே வந்து காற்று வாங்கிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம்பி நிற்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நான் போகிற வழியில் சொல்கிறேங்க. இப்போ வந்து இந்த நம்ம தம்பியை வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் காமிக்கவே இல்லைங்க நான் உங்கள்கிட்ட. ஸோ அதனால் நம்ம தம்பி எப்படி காமிச்சிடலான்ட்டு நான் நினச்சேங்க. ஸோ அதனால தான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா கேடி மாசி ஃபுல் மாடிஃபைடு தான். ஸோ ஃபுல் பாடியுமே மாடிஃபைடு தான். ஸோ வண்டி வேறு லெவலில் இருக்குங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பிடிஜின்ட்டு நம்மளுடைய பேரை வந்து பார்த்திங்கன்னா மட்கார்டில் எழுதியிருப்போங்க. ஸோ ஃபுல்லாகவே மாடிஃபைட் பண்ணிவிட்டு நம்ம வண்டி வெறித்தனமாக வச்சுருக்கோங்க. இது வரைக்கும் ஒரு ஸ்க்ராட்ச் கூட போடாமல் பொறுமையாக தாங்க ஓட்டிகிட்ருக்குறோம். ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேங்க. அதாவது நம்ம வண்டி வாங்கணும்னு சொல்லிகிட்டு இருந்தோம்லங்க, அதை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஹெல்மெட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எப்போ எங்கே பக்கத்தில் போனாலுமே ஹெல்மெட் போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ எந்த பக்கம் திரும்பினாலும் ஆக்சிடென்ட் அப்படின்ட்டு எல்லா பக்கமும் அதாங்க பேச்சாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம சேஃப்டி வந்து கொஞ்சமாவது நம்மளை காப்பாற்றிக்க முடியும்னா அந்த ஹெல்மெட் போட்டு பைக் ஓட்டினாதாங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது ஒரு பைக் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம். அது வந்து இப்போ ஒரு பழைய பைக் வந்து நம்ம இருக்கிற ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து தெருவில் ஒரு அண்ணா வந்து ஒரு வண்டி வச்சுருக்காங்க. அது வந்து R1 பைக்கு. ஸோ ரொம்ப ஓல்டு வெர்ஷனு, எங்கேயுமே இப்போ இல்லை. ஸோ இதுதான் அந்த அண்ணா வீடு. இங்கே வந்துவிட்டோம். அந்த அண்ணா வந்து இப்போ அந்த வண்டியை விற்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணிட்டேன். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்காரான்னே தெரில. கால் பண்ணி பார்ப்போங்க. நான் கால் பண்ணிட்டு வந்து என்னன்ட்டு சொல்கிறேங்க. சரி ஓகேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி கேட்டதுக்கு அவர் வந்து வெளியே போயிருக்காரா. நான் வண்டி உள்ளே தான் நிற்கிறான், கீயும் இருக்குது, வேணா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்ப்பா சும்மா அப்படின்ட்டு சொன்னார். நம்ம பார்ப்போங்க என்னென்ட்டு உள்ளே போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கேட்டேன். ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி மட்டும் எப்படியாவது சேல் பண்ணணும், அதுக்கு தான் இப்போ வந்து அர்ஜென்ட் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. வண்டியை பாருங்க, வேறு லெவலில் இருக்குதுங்க. ஆக்சுவலாக வெறித்தனம் இல்லைங்க. இந்த வண்டி எடுத்துடலாமான்ட்டு பார்ப்போங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஓட்டி பார்ப்போம். ஓல்டு மாடல்ன்ட்டு சொன்னாங்க, அப்படியே புதுசு மாதிரி இருக்குங்க. ஒரு பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஸோ ஓட்டி பார்த்தா தாங்க தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு லுக்கெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஓகேங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஹெல்மெட் போட்டுப்போம். ஓகேங்க, வண்டி எப்படி பொறுமையாக எடுத்துகிட்டு போவோங்க வெளியே. ஆக்சுவலாக சரி ஓகே கிளம்பியாச்சு. ஸோ பக்கத்தில் எங்கேயாவது ஒரு சின்ன ட்ரைவ் போயிட்டு வரலான்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த வண்டி விட்டாச்சு. நம்ம வண்டி அப்படியே நல்லதாங்க நிற்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக வந்து 40 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகலை, இன்னும் 1000 அப்படின்ட்டு தான் நினச்சேன், இன்னும் ஆகலைங்க. ஸோ ஆக்சுவலாக நான் வந்து ஷார்ட்ஸ் தான் அதிகமாக இப்போ போட்டுட்ருந்தேன் ஃபுல்லாகவே. ஏன் காரணம் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் ரீச் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நம்ம ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு இருந்தோம். அதுவும் ரீச் ஆகுது, பட் கமெண்ட்ஸ் வருது இல்லைங்க. ஸோ 1-2 பேர் பெரிய மனசு பண்ணி கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதை பார்க்கல தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்குது. ஸோ இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் இப்போ இன்னுமே மோட்டிவ் ஆகி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேங்க இன்ட்ரெஸ்டிங்காக. சரிங்க, வண்டி வந்து பார்த்திங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்குதுங்க. பிக்கப்லாம் பயங்கரமாக இருக்குது. நான் வந்து லைட்டாக ரேஸ் பண்ணாலே வண்டி எங்கேயோ போயிடும் போல். ஸோ இப்போயுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கியரில் தான் போயிட்டுருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கியர்லேயே வந்து பார்த்திங்கன்னா 100 தொடும் போல். ஸ்பீடாக ஓட்டுறதுக்கே பயமாக இருக்குதுங்க. நம்ம கொஞ்சம் ஃப்ரீயான ரோடாக போயிட்டு லைட்டாக ரேஸ் பண்ணி பார்க்கலாங்க எந்த மாதிரி பிக்கப் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போவே பார்த்திங்கன்னா லைட்டாக ரேஸ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிட்டேங்க. ஏன்னா பயங்கரமாக RPM ஏறுதுங்க பாருங்கள். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கு ஆனால் கொஞ்சம் லேசாக தாங்க அடிக்குது. வண்டியை ஓட்டிகிட்டே இருந்தோம்னா நமக்கே ஒரு ஆசை வந்துடும் போலங்க, இந்த வண்டியவே வாங்கலான்ட்டு. ஆனால் வண்டி செகண்ட்ஸு அப்படிங்கிற மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வண்டியில் வந்து ஒரு ஸ்க்ராட்ச் இல்லாமல் வச்சுருக்காரு. இத்தனை வருஷமாயும் ஒரு ஸ்க்ராட்ச் இல்லைங்க. சரிங்க, இப்போ வந்து நம்ம ஸ்பீடை லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணி பார்ப்போங்க. ஆக்சுவலாக மோட் மாற்றினேங்க. எப்பா வண்டி அப்படியே பறக்குதுங்க. ஃபஸ்ட்டு கியரில் என்ன ரேஸு லைட்டாக தாங்க ரேஸ் பண்ணேன். இப்போயுமே மோட் மாற்றிட்டு வண்டி ஸ்பீடுங்க. ஆக்சுவலாக இந்த வண்டியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போங்க. ஆனால் வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. ஓகேங்க, லைட்டாக ஆஃப் ரோடிங் பண்ணி பார்த்துட்டேன். சும்மா வேறு லெவலில் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம ரைடெலாம் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வண்டி ஒர்த்தாதாங்க இருக்குது. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை வண்டியில். இப்போ நம்ம வண்டியை கொண்டு போய் வீட்டில் விட்டுறலாங்க. போய் விட்டுட்டு என்ன பண்ணலான்னு யோசிக்கலாங்க. பார்க்கல தெரியுதான்னு தெரில, வண்டி எந்த அளவுக்கு லுக்காகவும் ஸோ ஸ்பீடும் அப்படியே வண்டியோடைய ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ கேமராவையுமே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குதுங்க. ஸோ பார்க்கலாங்க, டக்குன்னு இப்போ வண்டியை எடுத்துகிட்டு போயிடலாங்க. வண்டி ஆனால் பாருங்கள் பங்கங்க, நான் இன்னும் செகண்ட் கியர்லேயே இன்னும் ஃபுல்லாக ஓட்டலாங்க, அப்படி இருக்குது. ஸோ பெரிய நேஷ்னல் ஹைவேல தான் நம்ம ஓட்டி பார்க்கலாம். ஸோ இந்த வண்டி வாங்கினா அதை ட்ரை பண்ணலாம். சரி guys, நீங்களும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம லடாக் ரைடு நேரம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது, ஆனால் இன்னும் நம்ம 40 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகலைங்க. ஸோ அதனால தான் அப்படியே தள்ளி போயிட்டு இருக்குது. அதனால தான் நம்ம சும்மா இருக்காமல் இந்த பைக்கையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலான்ட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரே லைக் கொடுத்துருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் 40 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. இங்கே பாருங்கள், பூனைக்குட்டி க்யூட்டாக இருக்குதுல்ல. ஸோ பிளாக் கலர் வேறு லெவலில் இருக்குது பூனை. ஸோ இந்த மாதிரி ஒரு பூனை வாங்கணுன்னு ரொம்ப ஆசை தாங்க. இருங்க, அந்த பூனை இங்கிட்டு தான் வருது. லைட்டாக பயம் காட்டலாம், அதுக்கு லைட்டாக ஹார்ன் அடித்து காட்டலாம், அது என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஓடிடுச்சுங்க. லைட்டாக தாங்க ஹார்ன் அடித்தேன், லைட்டாக முறுக்க வேறு செஞ்சுட்டாங்க, அதோட பயந்துச்சுங்க. சரி, ஓகே, லேட்டாச்சு. ஸோ நம்ம இன்னும் வண்டியை டெஸ்ட் ட்ரைவ்னே இவ்வளோ நேரம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எதுவும் நினைக்கிறதுக்கெலாம் நம்ம போயிடலாங்க. ஓகே, வந்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம வண்டியை உள்ளே விட்டுறலாங்க. நம்ம தம்பியை வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் நிற்கிது. கார் நிற்கிது, ஒருவேளை வந்துட்டாங்க போல். ஸோ நான் அவங்கள்ட்ட பேசிவிட்டு அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. ஓகேங்க, நான் பேசிட்டேன். ஆக்சுவலாக நான் இப்போ ஒரு ட்ரிப்பு போகிறேன், அதனால் இப்போதைக்கு என்னால் வாங்க முடியாது. இன்கேஸ் நான் போயிட்டு வந்து இன்னொரு புது வண்டியும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு இந்த மாதிரி செக் பண்ணிட்டு, ஸோ இந்த வண்டி எனக்கு ஆனால் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் கொஞ்சம் வச்சுருப்பீங்களா அப்படின்ட்டு கேட்டேன். இப்போதைக்கு இதை வாங்குறதுக்குலாம் இல்லைப்பா, நீ வேணும்னா வாங்கிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, செக் பண்ணிட்டு நீ கூட வாங்கிக்க, அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. நம்மளும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக இப்போ நம்ம போயிட்டு வந்து கவாசக்கி நிஞ்சா H2 தான் பிளானில் இருக்கேன். ஸோ அதையும் பார்த்துட்டு, ஸோ இன்னொரு சூப்பர் டியூக் அப்படின்ட்டு ஒரு பைக்கும் லான்ச் ஆகிருக்கு. ஸோ அதையும் போயிட்டு ட்ரை பண்ணிட்டு எது பெஸ்ட்டாக இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு வண்டி எடுத்துருவோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துடுவோங்க. அவ்வளோதாங்க, நம்ம வண்டி பார்க்கணுன்னு நினச்சோம், பார்த்துட்டோம், இப்போ வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீடியோ அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிடுங்க, அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோ லடாக் ரைடாக இருக்குன்ட்டு நம்புகிறேங்க. 40 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிடுச்சுன்னா ரொம்ப நல்லதுங்க. நம்ம சீக்கிரமாக லடாக் ரைடாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் லடாக் ரைடாக முடிச்சுட்டு அப்படியே இன்னொரு கொஞ்சம் ரைட்ஸ்லாம் யோசிச்சு வச்சுருக்கேங்க. நான் வேறு கோவா அந்த மாதிரி சைடு தான் போகணும் அப்படின்ட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தாங்க எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும், நம்மளும் அப்படியே கிளம்பலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்குறேங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக லடாக் ரைடாக தான் இருக்குன்ட்டு நம்புகிறேன். பார்க்கலாம் கைஸ், வெயிட் பண்ணி பாருங்கள் நீங்களும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் வரேன் கைஸ்.